மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடத்துல மயிலாப்பூர் கிளப்னு ஒன்று இருக்கு. அங்க நிறைய மல்டி மில்லியனர் அவாக்கள் வந்து குடிக்கிறதும் கூத்தடிக்கிறதுமா ரொம்ப ஒழுக்கமான காரியங்களை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த கிளப்புக்கான மாச வாடகை பாத்தீங்கன்னா 4.50 லட்சம் கட்டணும். வண்டி எப்பயா விட போறேன், பணம் வர்றப்ப விடுவேன், பணம் எப்பயா வரும், வண்டி வர்றப்ப வரும். இந்த வாடகை பணத்தை ரொம்ப வருஷமா கட்டாம அவாக்கள் ஏமாத்திட்டு இருந்ததுனால கோர்ட் அந்த கிளப்புக்கு சீல் வச்சது. ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற அவா கிட்ட போயிட்டு லட்சக்கணக்குல கேட்டா அவ எங்க போவா பாவம். கோர்ட்ல இதுக்கான மனு விசாரணைக்கு வந்தப்போ கிளப் சார்பில் அட்வொகேட் சதீஷ் அவ வாடகை கரெக்டா தான் கட்டின்னு இருக்கா அப்படின்னு வாதாடி இருக்காரு. இதுக்கு நம்ம நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறுபடியும் அந்த இடத்துக்கான வேல்யூவை நிர்ணயம் பண்ணி வாடகை தர சொல்லி போட்ட உத்தரவை அமல்படுத்த வேண்டான்னு சொல்லியும் கிளப்புக்கு வச்ச சீலை அகற்ற சொல்லியிருக்காங்க. ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன், ராமா ஐயா அப்படி ஈஸ்வரா. என்ன பொறுத்த வரைக்கும் இது பேட் நியூஸ் தான். இதை கேட்டு எனக்கு காண்டல ஆகல, ஆனா லைட்டா காண்டா தான் இருக்கு. கபி கபி மேரா திலுமே. ஏய் தாடி, என்ன கபி என்ன கபி மேரா தில். வேண்டாம். கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கிட்டத்தட்ட 4 வருஷமா வாடகை கொடுக்காம இது வரைக்கும் கோடி கணக்குல சேர்ந்திருக்கு. இவ்வளவு இருந்தும் அந்த கிளப்பை ஓபன் பண்ண சொல்லி அந்த கேஸை 2 மாசத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க. வசதியான அவாக்கள் வந்து போற இடமாச்சு எப்படி சீல் வைக்கிற அளவுக்கு போச்சு. இந்த கேஸ்லாம் ரொம்ப நாள் கோர்ட்ல நிக்காதேன்னு அப்பவே சந்தேகப்பட்டேன். சீல் வச்சு 2 வாரம் கூட ஆயிருக்காது. பாத்தீங்கல்ல அவளோட பவரை. எல்லாத்துக்கும் பகவான் தான் காரணம். இவாளோட பிரச்சனைக்கு மட்டும் உடனே தீர்ப்பு வந்தது கோர்ட்ல. ஒரு போராட்டம் பண்ணல, சின்ன வயலன்ஸ் கூட இல்ல, கேஷுவலா சாஃப்டா 2 வாரத்துல கிளப்பை திரும்பி வாங்கிட்டாங்க. எங்க வீர வாழ்க்கையில இதெல்லாம் ரொம்ப சகஜம். பெத்தேல் நகர்ல குடியிருக்க மக்கள் அந்த இடத்துக்கான பட்டாவை கேட்டு ரொம்ப வருஷமா போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பட்டா கொடுக்காம இப்போ வரைக்கும் அந்த கேஸ் கோர்ட்ல பெண்டிங்ல தான் இருக்கு. கவர்மெண்ட்டை ஏமாத்துறவன், சாமி பேரை சொல்லி சம்பாதிக்கிறவன் எல்லாம் ஈஸியா தப்பிச்சிடுறான். கஷ்டப்பட்டு உழைக்கணும்னு நினைக்கிறவன் தான் ஏமாந்து உட்காந்துட்டு இருக்கான். அவளுக்கு அந்த கிளப் மூலமா வர மாசம் வருமானமே கிட்டத்தட்ட கோடி கணக்குல இருக்கும். இதுல அந்த கேஸை தள்ளுபடி பண்ண சொல்லி கோர்ட்ல மனு வேற போட்டிருந்தாங்க. மாசம் 15,000 சம்பளம் வாங்குறவங்க கூட வீட்டு வாடகைலாம் கரெக்டா கொடுத்துடுறான். கோடி கணக்குல சம்பாரிச்சு இப்படி கூச்சமே இல்லாம இருக்காங்கன்னே தெரியல. இவா வீட்டுலலாம் நம்ம இருந்துட்டு வாடகை கொடுக்கலன்னா உடனே கெட் அவுட் தான். ஃபர்ஸ்ட் நமக்கு வீடே தரமாட்டாங்க, அது வேற விஷயம். இப்போ இவாளுக்கு சாதகமா தீர்ப்பு வந்ததுனால இந்நேரம் குடிச்சு கூத்தடிக்க ஸ்டார்ட் பண்ணிருப்பா. கடவுள் பேரை சொல்லி திருடினவனை பார்த்திருக்கேன். ஆனா கடவுள் தான் திருடவே சொன்னாருன்னு சொல்லி திருடினவனை இன்னைக்கு தான் பாக்குறேன். கடலூர் மாவட்டம் விருத்தகிரீஸ்வரர் கோவில்ல இருந்த 3 தங்க கலசத்தை ஒருத்தர் ஆட்டையை போட்டிருக்கார். அங்க இருந்த 40 சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணி திருடன் யாருன்னு கண்டுபிடிச்சு விசாரணை எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது தன்னோட கனவுல வந்த முருகன் தான் கலசத்தை திருட சொன்னாருன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்திருக்கார். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு மனநல பாதிக்கப்பட்டவர்னு போலீஸ் தரப்புல சொல்லப்படுது. சப்போஸ் இந்த மாதிரி மாட்டினா கூட யார் பேரை சொன்னா எஸ்கேப் ஆகலான்னு கரெக்டா பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தூக்கி இருக்காரு. நான் சொல்லிடுறியா, அந்த 2 லட்சம் ரூபாய் பணத்தை இந்த வண்டு முருகன் தான் கொடுத்து வச்சிருக்கேன். எப்படி பார்த்தாலும் இங்க எல்லா இடத்துலயும் கடவுள்ன்ற ஒரு பேர் வந்துட்டு போகுது. ஸோ moral of the story is கடவுளும் திருடனும் ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஸ். பாய்.